பிரைஸ் தி லார்ட். நல்லா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். நாளில் ஒரு கவியை பாடி இதனுடைய வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். சகோதரி வாசகி அந்த கவியை பாடுவார்கள், பிறகு நாம் வசனத்தை தியானிக்கலாம். வாழ்க்கையதில் நீரே போதும், வேறே வேண்டாம் எந்தன் நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வேறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். இயேசுவை போலால உள்ளோர் யாரும் இல்லை பூவினில், இதுவரை கண்டதில்லை காண்பதும் இல்லை. இன்றைக்குரிய வேத வசனம் சங்கீதம் 105 அதிகாரம் 3வது வசனம். அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள், கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிற இந்த வார்த்தையின்படி யாருக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது என்று நாம் யோசித்து பார்க்குமானால் கர்த்தரை தேடுகளுக்கு மாத்திரமே. அதனால்தான் இந்த சங்கீதக்காரன் எழுதும் போது சொல்கிறான், கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. அப்போ தேடுங்கள், தேவன் உங்கள் இருதயத்தை மகிழ பண்ணுவாராக. ஆமே. நாம் ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, கேட்ட வசனத்தின்படி இருதயம் மகிழும்படியாக உம்மை தேடட்டும். தேடும்போது ஒவ்வொரு ஆத்மாவும் மகிழும்படி கர்த்தர் உதவி செய்வீராக. கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். God bless you.